ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம பிலிப்ஸ் ட்ரிம்மர், அதாவது பியர்ட் ட்ரிம்மரோட அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். இது நம்ம ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தோம். இது பார்த்திங்கன்னா வெல்னஸ் கார்னர் அப்படின்ற ஒரு ஆப்பில் நம்மளுக்கு ஆஃபராக வந்திருந்தது. ஸோ நம்ம ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் இது ஒரு ஆஃபர் மூலமாக எடுத்துருந்தோம். நீங்களும் அதை லாகின் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் இருக்கும். இது ப்ரொமோஷன் வீடியோ இல்லை, உங்களுக்கு தேவையான யூட்டிலைஸ் பண்ணிங்க. நான் பிலிப்ஸ் ட்ரிம்மருக்கான அன்பாக்சிங்காக மட்டும்தான் இதை நான் போட்டிருக்கேன். ஸோ ஜஸ்ட்டு இது காட்டன் பாக்ஸ் வெளியே கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு உள்ளே என்னென்ன ஐட்டம்ஸ் அவங்க கொடுத்துருக்காங்க, என்ன மாதிரி மெத்தட்ஸில் இது இருக்குது. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி ட்ரிம்மர்லாம் நான் யூஸ் பண்ணதில்லை, இதை நான் ஃபஸ்ட் டைம் வாங்குகிறேன். ஸோ பிரித்த உடனே பார்த்திங்கன்னா நீட்டாகவே அதோட பேக் இருந்தது. இதில் பார்த்திங்கன்னா வாரண்ட்டி கார்டு இருந்தது. ஸோ வாரண்ட்டி கார்டில் பார்த்திங்கன்னா 2 years வாரண்ட்டி கொடுத்துருந்தாங்க, இன்க்ளூடிங் ட்ரிம்மர், மோட்டர் அண்ட் பிளேடுக்கெலாம். அதுக்கப்புறம் யூசர் மேனுவல், அதுக்கப்புறம் ஒரு கைடன்ஸ் ஸ்லிப்பும் ஒன்று கொடுத்துருந்தாங்க. இது பிலிப்ஸுன்றதால கொஞ்சம் நல்லாவே இந்த பிராண்ட் ட்ரிம்மரில் நல்லா பாப்புலராக இருக்குது. இது வாங்கலான்ற நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணதால தான் இதை நான் செலக்ட் பண்ணேன். இது ஒரு சின்ன க்ளீனிங் ப்ரஷ், அதாவது கட்டிங் பிளேட்ஸில் மாட்ட சின்ன சின்ன முடிங்களை க்ளீன் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு அடாப்டர், இது சார்ஜிங் அடாப்டர். இதுக்கு டேரெக்டாகவே நீங்கள் ட்ரிம்மரோட மதரேட்டில் கனெக்ட் பண்ணி சார்ஜ் போட்டுக்கலாம். நார்மலாக தான் இருந்தது. எல்லாத்துலேயுமே நம்ம மொபைலெல்லாம் வரும் இல்லைங்களா, பிளாக் சார்ஜர் அந்த மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. ஒரு சேஃப்டி பவுச்சும் கொடுத்துருந்தாங்க, இது எல்லாத்தையும் ஹோல்ட் பண்ணி வைக்கிறதுக்கு. இது ஆல்டர்னேட்டிவ் பிளேடு, அதாவது மீசை இல்லைனா வேறு இடத்துல க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன கட்டர் வேணும், இல்லைனா உங்களோட கிர்தா அந்த இடத்துல கட் பண்ணுறதுக்காக யூஸ் ஆகிற அடிஷ்னல் பிளேடும் கொடுத்துருந்தாங்க. இதுக்கப்புறமா இதாங்க மெயின் டிவைஸு. ஸோ இதெல்லாம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம். ஸோ இது பார்த்திங்கன்னா நல்லா ஹேண்டியாக ஈஸியாக நீங்கள் கையில் பிடிக்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. இதில் ஸ்பீடு பார்த்திங்கன்னா 1 to 4 வரைக்கும் போகிற மாதிரி ஆப்ஷனும் கொடுத்துருந்தாங்க. ஸோ வைப்ரேட் மோடில் உங்களுக்கு கிளியராகவே தெரியும். ஸோ இதுதான் ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்காங்க. சார்ஜ் போட்டு நம்ம ஆன் பண்ணிக்கலாம். இதுதான் நம்ம ரொட்டேட் பண்ணிவிட்டு ஸ்பீடை ரொட்டேட் பண்ணுறதுக்கான ஆப்ஷனு. மேலே பார்த்திங்கன்னா அது ப்ரொடக்ஷன் கார்டு, இல்லைனா ஏர் கட் பண்ணுறப்போ நம்ம லெவல் மெயின்டைன் பண்ணுறதுக்கான அட்ஜஸ்டிங் கார்டும் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுக்கப்புறம் ஜஸ்ட்டு நம்ம ஆன் பண்ணாலே போதும், அது ரன் அவுட் ஆக ஆரம்பிச்சிடும். இதில் 1 to 4 வரைக்கும் வேல்யூஸ் இருக்கும் ஸ்பீடு இது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வெட்டாகக்கூடாது, அதாவது தண்ணி படாமல் நீங்கள் பார்த்துக்கணும். தண்ணி இல்லாமல் இருந்தீங்கன்னா லாங் லைஃப் வரும் அப்படின்றது மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த அன்பாக்சிங்கில் பார்த்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.